ஹாய் வெல்கம் டு அவர் சேனல் பயோவால். இன்றைக்கி நம்ம பயோவால் சேனலில் உள்ள சயின்ஸ் ஃபேக்ட்ஸ் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஏன் நம்மளுக்கு அடிக்கடி யானிங்னு சொன்னால் கொட்டாவி வருது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த யானிங் நம்மளுக்கு எதுக்கு வருதுன்னா, எப்போ நம்ம உடம்புல ஆக்சிஜன் நம்ம பிளட் சர்க்குலேஷனில் ஆக்சிஜன் லெவல் கம்மியாகி கார்பன் டை ஆக்சைடு லெவல் இன்க்ரீஸ் ஆகிருக்குதோ அந்த டைம் தான் நம்மளுக்கு யானிங் வரும். அதாவது நம்ம உடம்புல இந்த யானிங் நேரம் அந்த ஏர் உள்ளே போகும்போது பிளட்டில் இருக்கக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடு மோஸ்ட் ஆஃப் த கார்பன் டை ஆக்சைடு வெளியே வரும். அதே மாதிரி நிறைய ஆக்சிஜனை இன்டேக் பண்ணிக்கும். இந்த ஒரு ப்ராசஸ் தான் யானிங்னு சொல்கிறோம். இல்லாமல் யானிங் எல்லாம் தப்பெல்லாம் கிடையாது. ஸோ யானிங்னா மறந்துடாதீங்க. நீங்கள் யானிங் இப்போ ஏதாவது ஒரு மீட்டிங்கில் இருப்பீங்க, அந்த நேரம் உங்களுக்கு யானிங் வந்துன்னா ரொம்ப அந்த மூச்சை நமக்கு யானிங் வராமல் இருக்கிறதுக்காக அந்த மூச்சை ரொம்ப நல்ல டீப் ப்ரீத் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ரொம்ப உள்ளே இழுத்து கொஞ்சம் வெளியே விட்டிங்கன்னா கண்டிப்பாக யானிங் அந்த டைமில் வராது. ஏன்னா தேவையான அளவு நம்மளுக்கு ஆக்சிஜன் உள்ளே போகும், நம்ம பிளட்டில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கார்பன் டை ஆக்சைடு வெளியே வரும். இதுதான் யானிங் வர்றதுக்கு ரீசன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.